ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குக்கர் ஒன்று வச்சுக்கிட்டு அது கூட வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து நெய் சேர்த்து அது கூடவே பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாமே சேர்த்துட்டு பிரியாணிக்கு தேவையானதை சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 3 பெரிய வெங்காயம், அது கூட 2 ஸ்பூன் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு 2 தக்காளி சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். அது கூட வந்து கொத்தமல்லி புதினா சேர்த்து நல்லா வணக்கி விட்டுட்டு தயிர் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு பிரியாணி மசாலா, தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா எல்லாமே சேர்த்து நல்லா வணக்கிட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க சோயாபீன்ஸு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு 1க்கு 2 தண்ணி சேர்த்து போட்டாச்சு. இப்போ நம்ம தண்ணி கொதிச்சு வந்தோடனே ஊற வச்சிருந்த அரிசியும் போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு அதில் வந்து மேலே லைட்டாக புதினா தூவிட்டு 1 டேபிள் ஸ்பூன் நெய்யை சேர்த்து குக்கர் விசிலை மூடி வச்சு எடுத்து திறந்து பார்த்தா சூப்பரான சோயா பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. காலையில் பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு சூப்பராக எம்மியாக டேஸ்டியாக செஞ்சு கொடுத்தா நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டு நல்லா படிச்சுட்டு வருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், டேக் கேர்.